வணக்கம். இன்றைய செய்திகள் வாசிப்பது உங்கள் எபோட்டால் நான் வீரமணி. அதாவது பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க உள்ளதால் சென்னையில் பாத்தீங்கன்னா குறிப்பாக பாத்தீங்கன்னா மிதமான மற்றும் வேகமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. அதனால் பாத்தீங்கன்னா சென்னை பகுதி மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி சொல்றது நான் வர கிடையாது. ஏன்னா சென்னையில பிளட் ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா 2015 ரொம்ப அதிகமா வந்துச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால சென்னையில பிளட் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல தரப்புல பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டுட்டே வருது. அது இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கு இந்த சென்னையில பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப அந்த முழங்கால் அளவுக்கு நிக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன்னா இதுல நம்ம எப்படி பாத்தீங்கன்னா ஒரு பிரிவென்ஷனை கொண்டு வருது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிளட் வரதுக்கு முன்னாடி நம்ம அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல கொஞ்சம் தெளிவா பேசலாம். பிளஸ் இந்த மாதிரி சென்னையில மட்டும் பிளட் வரதுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் காரணமா இருக்கு அதையும் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். இந்த வீடியோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய தெரிஞ்சுன்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல கூட இருக்க பெல் பண்ணி பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பனா நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களால ஈஸியா பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். அதாவது நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. நம்ம இயற்கைக்கு அப்பாற்பட்டு இயற்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலுமே கண்டிப்பா அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விளைவா தான் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சது. ஏன்னா இயற்கை அப்படிங்கிறது யாரையுமே பாரபட்சம் பார்க்காது. இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே பாரபட்சம் பார்க்காது. இயற்கைக்கு நம்ம அப்பாற்பட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய பாத்தீங்கன்னா ஒரு பாதிப்பு உண்டாகும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் சென்னையில இன்னவே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதாவது பாத்தீங்கன்னா சென்னை பிளட் 2015 தெரிஞ்சிருக்கும். 2015 நானும் சென்னையில தான் இருந்தேன். பிளட் ரொம்ப அதிகமா வந்துச்சு. அதனால ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு. வெளிலவே போக முடியாது. ரொம்ப பார்த்தா முழங்கல் அளவு தண்ணி நிற்கும். சாப்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இல்ல. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா மனிதாபிமானத்தோட கொடுத்து உதவுனாங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனா இருந்தாலுமே இதுக்கு நம்ம ஒரு பிரிவென்ஷன் நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வரவே வராது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா சென்னையில மட்டும் குறிப்பா பிளட் வரதுக்கான காரணம் அது மழை பெய்யும் போது மழை தண்ணி எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்படியே நின்றுது ஒரே இடத்து. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா குறிப்பானது அங்க இருந்த நூற்றுக்கணக்கான ஏரிகள் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அழிக்கப்பட்டிருக்கு. அதான் ஒரு மெயின் காரணமே. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த பூண்டி ஏரி, சோழாவரம், புழல், சம்பரம்பாக்கம் இந்த 4 ஏரி தான் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பா பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு பெரிய அளவுல ஒரு ஏரியா இருக்கு. இதனோட தண்ணி கொள்ளளவு எவ்வளவு தெரியுமா? 11 TMC பாத்தீங்கன்னா தண்ணி கொள்ளளவு. இவ்வளவு கெப்பாசிட்டி இல்ல. ஒரு 4 ஏரி இருக்கு. இதை மீறி பாத்தீங்கன்னா நிறைய ஏரிகள் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஏரியா இருந்துச்சு. அது எல்லாமே என்ன பண்ணாங்க? ஃபுல்லாமே என்ன பண்ணா பிளாட் போட்டு வித்துட்டாங்க. ரியல் எஸ்டேட் அது மட்டும் இல்லாம புறம்போக்கு ஆக்கம் வைக்கிறது இந்த மாதிரி ஒரு சில செயல்கள்னாலதான் சென்னை பாத்தி இந்த அளவு ஒரு வெள்ளக்காடா இருக்கிறது ஒரு மெயின் காரணமா இருக்கு. ஏன்னா ஒரு சில அதிகாரிகள் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த ஆக்கிரமிப்பு அகற்ற அப்படிங்கிற ஒரு பேர்ல ரோட்ல கடை போட்டிருப்பாங்க. அந்த ரோட்ல கடை போட்டிருக்காங்க அப்புறம் பீப்புளோட என்ன பண்ணுவாங்க அந்த கடையை அகற்றுவாங்க. தவிர அதர்வைஸ் பாத்தி அப்படின்னா இந்த ஆறு ஓரத்துலயோ அல்லது பாத்தி அப்படின்னா ஆறு தூர் அல்லது பாத்தீங்கன்னா ஒரு குளத்தை என்ன பண்ணுவாங்க க்ளோஸ் பண்ணிட்டு அதுல என்ன பண்ணுவாங்க பிளாட் எழுப்பியிருப்பாங்க. இந்த மாதிரி பீப்புள் எல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் விட்டுருவாங்க. யாரும் அப்புறம் வயிற்று பழப்புக்காக இந்த ஓரத்துல தள்ளுவண்டி கடை வச்சு நடத்துவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட தான் என்ன பண்ணுவாங்க இவங்க ஃபுல்லா இவங்க வீரத்தை காமிப்ப ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்ம குறிப்பா பாத்தி அப்படின்னா பிரிவென்ஷன்ஸ் எடுக்கவே நினைக்கிறேன் நான் கண்டிப்பா. ஏன்னா சென்னை இந்த அளவு ஒரு பாதிப்பு இல்லாத அது காரணம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா புரிஞ்சுக்கல. ஏன்னா நம்ம என்ன பண்றோம் ஒன்லி காசு இருக்கு, நம்ம என்ன பண்ணலாம் பிளாட் வாங்கணும், நம்ம வாங்கணும், அவ்வளவுதான். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஏரி, குளம், குட்டைகள் அது மட்டும் இல்லாம வடிகால்கள் இது எதையுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ராப்பரானது பராமரிக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாமே நமக்கு என்ன பண்ணாங்க ஏரி, குளம், குட்டை, வடிகால்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு என்ன பண்ண கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா மழை நீர் சேமிச்சு வைக்கிறது மட்டும் இல்லாம தண்ணி தேவைப்படும் நம்ம என்ன பண்ணாம உபயோகப்படுத்துறதுக்காகவும் அல்லது மட்டும் இங்க பல்வேறு உயிரினங்கள் வாழுது. ஏன்னா அந்த உயிரினங்களுக்கு தண்ணி தேவை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க இவங்க எல்லாருமே என்ன பண்ண இந்த மாதிரி ஒரு சில குளம், குட்டைகள், ஏரி, வடிகால் இது எல்லாமே என்ன பண்ண பராமரிச்சு ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அது நம்ம இப்போதைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சோம்? டெக்னாலஜி வளர வளர நம்ம அது என்ன பண்ணோம் ஒரு ஃபுல்லாமே ஒரு பிளாட்டை போட்டு என்ன ஒரு பெரிய பில்டிங் கட்டி என்ன அபார்ட்மெண்ட் கட்டி அது என்ன பண்ண ஒரு கம்மியான காசை நம்ம விற்க ஆரம்பிச்சிடும். இதனால விளைவுகள் யாருக்கு? நமக்கு தான். இந்த மாதிரி மழை பெய்யும் போது தண்ணி வந்துச்சு அப்படின்னா தண்ணி போறதுக்கான ஒரு வாய்ப்பே கண்டிப்பா கிடையாது. ஆனா இன்னொரு விஷயம் வந்தாரே வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஆனா இந்த டிசம்பர் மாசம் மட்டும் சென்னை வாழ வைக்கிறது பாத்தி அப்படின்னா வேற ஊர்ல இருந்து நிறைய பேர் வரணும்.
அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு வருஷமும். 2015 ஃபிளட் வந்துச்சுங்க. ரொம்ப மோசமான ஒரு ஃபிளட்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் காரணம் வேற யாருமே கிடையாது. இயற்கையை நம்ம குறை சொல்லவே முடியாதுங்க. மழை வரது வந்துகிட்டே தான் இருக்குங்க. மழை வராம இருந்தாதாங்க தப்பு. மழை வருது அப்படின்னா வருண பகவான் கொடுத்த நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரன்னு சொல்லலாம். ஆனா நீங்க என்ன பண்ணலாம், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ராப்பரா அந்த மழை தண்ணி சேகரிக்கிறதுக்கோ மழை தண்ணி போறதுக்கு இந்த மாதிரி வழி எதுவுமே இல்லை அப்படின்னா அது நமக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பின்விளைவா வரும். நம்ம எல்லாமே என்ன பண்ணா இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துல நம்ம கேள்வி கேட்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நமக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்விளைவா வரும். ஏன்னா தமிழ்நாட்டோட தலைநகரம் அப்படிங்கிறது சென்னை. அந்த தலைநகரமே என்ன பண்ணா ஒரு அழிய போற ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படின்னா அதுக்கு எல்லாமே காரணம் அங்க வாழக்கூடிய ஒவ்வொரு மக்கள், அங்க இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள், அங்க இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா ஒரு சில ரியல் எஸ்டேட் அதிபர், இவங்க எல்லாமே தான் ஒரு முக்கியமான ஒரு மெயின் காரணமே. இவங்க என்ன பண்றாங்க, காசுக்கா என்ன பண்றப்ப நிறைய தப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பிளாட் போட்டு விற்கிறது. நிறைய ஏரியா என்ன பண்ணா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தண்ணி போறது வழியே கிடையாது. வேற என்ன பண்ணுவாங்க, இன்னும் பாத்தீங்கன்னா இந்த கோடை காலத்துல பாத்தீங்கன்னா தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க சென்னை. ஆனா என்ன பண்ணா இந்த மாதிரி இந்த மழைக்காலம் வரும்போது தண்ணி ரொம்ப அதிகமா வந்துருச்சு, தண்ணியால கஷ்டப்படுவாங்க. அப்ப தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, தண்ணியால கஷ்டப்படுறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ராப்பரா அந்த பெய்யக்கூடிய மழை நீரை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேகரிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம ஸ்கூல்ல இருந்து கண்டிப்பா படிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம மழைநீர் ப்ராப்பரா நம்ம சேகரிச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல நிலத்தடி நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும். ஏன்னா அப்படிங்கிறப்ப இந்த மழை காலத்துல நமக்கு என்ன அப்படின்னா எந்த விதமான ஒரு பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த மழைநீரை சேகரிப்பு அப்படிங்கிறது சென்னை மாநகரத்துல முக்கால்வாசி கிடையாதுங்க. ரொம்ப முக்கால்வாசிங்கிற சுத்தமாவே கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய பெரிய பிளாட் பாத்தீங்கன்னா ஒரு 18 பில்டிங் 10 பில்டிங் ஒரு பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் பெரிய பெரிய இந்த மாதிரி நிறைய பில்டிங் கட்டுறாங்க தவிர அதர்வைஸ் பாத்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. இது கூட ஓகேங்க. இந்த ட்ரைனேஜ் போறதுக்கு பாத்தீங்கன்னா அந்த கழிவுநீர் எல்லாமே போறதுக்கான ஒரு சில ப்ராப்பரான ஒரு வழியும் கிடையாது. ஏன்னா இதான் ஒரு மெயின் காரணம். தண்ணி வந்துச்சு அப்படின்னா ரோட்லயே நிக்குது, வெளியில போகவே மாட்டேங்குது. நம்ம என்ன பண்றோம், அந்த சமயத்துல மட்டும் என்ன பண்ணாங்க, 1 கோடி அளவில் நிதி ஒதுக்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி நிவாரணம் அப்படின்னா அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க நிவாரணமா எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இந்த மாதிரி வெள்ளம் வரதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கான ஒரு ப்ரிவென்ஷன்ஸ் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னாவே போதும். இந்த வெள்ளம் எதனால வருது, எந்த இடத்துல குறிப்பா பாத்தி அப்படின்னா ஆக்கிரமிப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அப்படிங்கிறது பார்த்தா அதுக்கான ஒரு ப்ரிவென்ஷன். ஏன்னா இந்த ஒரு 10-50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன் அப்படின்னா சென்னைக்கும் இப்போதைக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்குங்க. ஏன்னா வளர்ந்தவர் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபுல்லா ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில ஹவுசிங் போர்டுல என்ன பண்றாங்க, ஃபுல்லாமே அந்த ஏரியா எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு அங்க ஹவுசிங் போர்டு உருவாக்குறாங்க. ஏன்னா நம்ம எந்த அளவு பாத்தி அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஏரி குளம் குட்டைகள் இது எல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு அதை ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதையே நம்மளோட அழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா ஆரம்பிச்சிச்சு. சென்னை அழியறதுக்கு வேற யாருமே காரணம் இல்லைங்க. சென்னையில வசிக்கக்கூடிய மக்கள், அது அரசியல்வாதிகள், இவங்க மட்டும்தான் ஒரு மெயின் காரணம். ஏன்னா பெரிய பெரிய எல்லா பீப்புளுமே சென்னையில தான் இருக்கீங்க. ஏன்னா அப்படிங்கிறப்ப நம்ம ஏன் இந்த அளவு யோசிக்க மாட்டோம், நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும், சுயநலமா இருந்தா மட்டும் போதும். ஏன்னா அப்படிங்கிற மாதிரி மட்டும் தான் நம்ம யோசிக்கிறோம். இங்க என்ன அப்படின்னா நிறைய உயிரினங்கள் வாழணும், அது மட்டும் இல்லாம அப்படின்னா எல்லாத்துக்குமே இங்க பங்கு இருக்கு அப்படின்னு நம்ம யாருமே யோசிக்கவே கிடையாது. இந்த உலகத்திலேயே மிக ஒரு கொடியமான ஒரு உயிரினம் அப்படின்னா மனிதன் மட்டும் தான் சொல்லுவான். ஏன்னா மனிதன் மட்டும் தான் என்ன பண்றா அப்படின்னா அவனோட தேவைக்காக ஆக்கிரமிப்பு என்ன பண்ண அப்படின்னா அதிகரிச்சுட்டே வரான். ஆக்கிரமிப்பு அதிகமாயிட்டே போகுது. இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு அதிகமானதுனால என்ன பிரச்சனை, ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரம் முழுக்க அப்புறம் பாதிக்கப்படும். நம்ம ஒரு நிலத்தையோ பாதி அப்படின்னா ஒரு ஏரியை ஆக்கிரமிக்கிறதுனால வேற யாருக்கும் பாதிப்பு கிடையாதுங்க, அது நமக்கு தான் பாதிப்பு. நீ மாதிரி அப்படின்னா என்னது, இந்த ஏரி குளம் குட்டையில அப்படின்னு நீ ஆழப்படுத்தலாம், அதுல மழை நீரை சேகரிக்கலாம். இந்த மாதிரி சேகரிக்கும் போது நம்ம அப்புறம் தக்க சமயத்துல அதை நம்ம எடுத்து சரியா நம்ம என்ன பண்ண முடியும், பயன்படுத்த முடியும். இது எல்லாத்துக்கும் அது ரொம்ப உபயோகமா இருக்கும். ஏன்னா அப்படி இல்லாம இந்த மாதிரி என்ன பண்ண அப்படின்னா மழை நீரை சேகரிக்காம ப்ராப்பரா பத்தி அப்படின்னா அதுக்கான வழி இல்லாம எல்லா ஆறு ஏரி குளம் குட்டைகள் இது எல்லாமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். கண்டிப்பா எல்லாருமே சிந்திக்க வேண்டிய ஒரு செயலுங்க. முழுக்க நான் சென்னை மட்டும் கிடையாதுங்க. ஏன்னா எந்த ஒரு பகுதியா இருந்தாலுமே நம்ம என்ன பண்ண மழை நீரை சரியா சேகரிக்கணும். நம்ம ஏரி குளம் குட்டைகள் இது எல்லாமே என்ன பண்ண இன்னைக்கு தூர்வாரி ஒரு மிகப்பெரிய அகலப்படுத்தி ஆழப்படுத்தி என்ன பண்ண அது நிறைய மழை நீரை நம்ம என்ன பண்ண சேகரிக்க ஆரம்பிக்கணும். அப்படி சேகரிக்கிறது மூலயமா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்வேறு உயிரினங்கள் என்ன பண்ண உயிர் வாழும். அதுக்கு நம்ம ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா மனிதன் மட்டுமே உயிர் வாழக்கூடாதுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற பல்வேறு உயிரினங்கள் எல்லாருமே என்ன பண்ண உயிர் வாழணும். அப்படின்னா இங்க நம்ம என்ன பண்ணணும், இந்த ஏரி குளம் குட்டைகள் இது எல்லாத்தையும் ப்ராப்பரா நம்ம என்ன பண்ண பராமரிக்க ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பா நான் அப்பனா எல்லாருமே ரொம்ப சிந்திக்கணுங்க. நம்ம எல்லாருமே நம்ம சிந்திக்கல அப்படின்னா நம்ம எல்லாருமே நாலேஜபிள் பர்சன், நல்லா படிச்சிருக்கோம், நல்ல பாத்தீங்கன்னா நல்ல உணவு கிடைக்குது அப்படின்னா தண்ணி இருந்தா மட்டும் தான் நம்ம உயிர் வாழ முடியும். ஏன்னா தண்ணி இல்லைன்னு வச்சு நம்மளால உயிர் வாழவே முடியாது. அதனால பாத்தி அப்படின்னா வெள்ளம் வருது, நம்ம தண்ணியே வேணாங்கிறோம். அது இந்த கோடை காலத்துல தண்ணி இல்லை அப்படின்னு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். முழுக்க முழுக்க நான் அப்படின்னா சென்னை இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம சிந்திச்சு ஆக்கிரமிப்பு எல்லாமே அகற்றி முடிஞ்ச அளவு நான் என்ன பண்ண அப்படின்னா ஏரி குளங்கள் குட்டைகள் இது எல்லாமே நம்ம பராமரிக்க ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாம அங்க ஓடக்கூடிய அப்படின்னா எந்த ஒரு ஆறா இருந்தாலுமே அந்த ஆறு தூர்வாரி சரியான அப்படின்னா தண்ணி போறதுக்கு நம்ம என்னைக்கு அப்படின்னா வழிவகை செய்யறோமோ அன்னைக்குதான் பாத்தி அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நம்ம என்ன பண்ண அப்படின்னா மீண்டு வர முடியும். கண்டிப்பா நான் அப்படின்னா இன்னும் இந்த மாதிரி மழைநீர் சேகரிக்கிறதுக்கோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சென்னை ஃபிளட் வரதுக்கு வேற என்னெல்லாம் காரணமா இருக்கலாம், அதை பத்தி என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம என்ன பண்ண அப்படின்னா கீழே வந்து பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா நான் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு முழுசா அப்படின்னா ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் என்ன பண்ண அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து ரொம்ப அப்படின்னா ஒரு அவேர்னஸ் வந்து கிரியேட் ஆகும் எல்லாத்துக்குமே. இதே போல ஒரு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்த பகுதியில் மீட் பண்ணுவோம். பை.